ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 2 சுவிட்ச் வச்சு 2 பல்பை தனியாக எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எம்சிபிக்கு இன்புட் எடுக்கிறோம். அதுக்கடுத்தது எம்சிபியிலேருந்து சுவிட்சுக்கு ஒரு அவுட்புட் போடுறோம். அப்புறம் மறுபடியும் அந்த சுவிட்சிலேருந்து இன்னொரு இன்புட் எடுத்து அந்த இன்புட்டை இன்னொரு சுவிட்சுக்கு கொடுக்குறோம். அப்புறம் அதிலிருந்து வர்ற 2 அவுட்புட்டையும் 2 பல்போட ஃபேஸில் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா ரெண்டுக்குமே நியூட்ரல் இப்போ கொடுக்கலாம். அவ்வளோதான்.